இது வந்து பார்த்திங்கன்னா தூதுவளை தோசைன்னு சொல்லலாம், இல்லை தூதுவளை ஆப்பம்னு சொல்லலாம். இப்போ இந்த தூதுவளை தோசை சாப்பிட்றதுனால குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை என்ன ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னா, இந்த தூதுவளை வந்து பார்த்திங்கன்னா காயக்கல்ப மூலிகைகள் ஒன்றுங்க. அதாவது இந்த உடம்பை வந்து இரும்பு மாதிரி ஆக்குறதுக்கு இந்த தூதுவளை தோசை வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உடம்பு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, சளி பிடிக்கிறது, வயிறு தொந்தரவு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். நம்ம நுரையீரலை சுத்தம் பண்ணக்கூடிய சக்தி, அதாவது ஆஸ்துமா, மூச்சு திணறல், இந்த மாதிரி நிறைய இருக்கிறவங்க வந்து இந்த தூதுவளை தோசையை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. வாரத்தில் 2லேருந்து 3 நாளாவது இந்த தூதுவளை தோசை செஞ்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எந்த பிரச்சனையுமே வராதுங்க. சளி, இருமல் இந்த உடம்புல தேங்கவே தேங்காது. நம்மளுக்கு பல பிரச்சனைகளுக்கு காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா உடம்புல வந்து சளி, இருமல் தேங்குறதுனால தான் நமக்கு பல பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி தூதுவளை தோசையை நல்ல சத்தான தோசையாக குழந்தைகள் முதல் பெரியவர்கள் சாப்பிடுங்க. நலமாக வாழுங்கள்.